அனைவருக்கும் வணக்கம். நான் இராக்கி பிரபாகரன். ஐஐடி மெட்ராஸில் இணைய வழியில் கல்வி பயிலும் மாணவன், திருவாரூர். நீட் எனும் அநீதிக்கு எதிரான என்னுடைய கவிதை. எதை சொல்லித் தொடங்குவது? நான் எதை சொல்லித் தொடங்குவது? பிறந்த குழந்தைக்கும் வளர்ந்த குழந்தைக்கும் அம்மாதான் ஆனந்தம். அடம்பிடித்தாலும் அழுது தொலைத்தாலும் அம்மாவின் அரவணைப்பில்லாத இரவுகளுக்கு மருத்துவர் கனவே மருந்தாகி போனது. வீட்டிலிருந்து பள்ளிக்கூடம் கொஞ்சம் தூரம்தான். விடியும் முன்னே எழுந்தாலும் முடியும் கனவா அது. புத்தக பைகளோடு கனவையும் சுமந்துதான் நடந்து போவாள். படிப்பில் அவள் கெட்டிக்காரி, பட்டாம்பூச்சி வண்ணக்காரி, பஞ்சமில்லா பாசக்காரி, கணக்காய் மதிப்பெண்களை அள்ளும் வேட்டைக்காரி, எதையும் எதிர்த்து போரிடும் வேலைக்காரி, உச்சாணி கொம்பையும் அசைத்து காட்டிய கொள்கைக்காரி. கோட்டையை மட்டுமா, கண்ணாடி விட்டு மனங்களின் மீதும் கல்லெறிந்த கலகக்காரி, கடைசியில் கரை சேராமல் மறைந்து போன கல் நெஞ்சக்காரியின் கதை சொல்லவா? எத்தனை கதை சொல்லுவேன்? ஆனால் அத்தனை கதைக்கும் ஒரு கனவுதான். ஆம், அத்தனை கதைகளுக்கும் ஒரே கனவுதான், மருத்துவர் கனவு. புதிதாய் வந்தவர்கள் சிலர் பேசுவது எனக்கும் கேட்கிறது. ஆம், தைப்பூசமாய் கொஞ்சம் தமிழ் பூசி காவிகளின் கைகூலி ஒருவன் கேட்கிறான், கற்பனை கோட்டைக்கு கனவென்று பேரா? மருத்துவம் மட்டும்தான் படிப்பா? எல்லோரும் மருத்துவர்களானால் நோயாளிகளுக்கு பஞ்சம் வராதா என்ற கேள்விகளை கேட்டதும் நம்மில் சிலர் கூட கேட்பவரை விடுங்கள், ஆனால் கேள்வியில் நியாயம் இருக்கிறதே என்று சொல்லலாம். இருக்கிறது, ஆனால் யாருக்கான நியாயம்? 100 ஆண்டுக்கு முன் மந்திரங்களை மனப்பாடம் செய்யும் தந்திரங்கள் தெரிந்தவனுக்குத்தான் படிக்கவே வாய்ப்பு. அதை முட்டி மோதி வென்று வீழ்த்தி இன்று நாம் படிக்க வந்தால், உனக்கேன் இந்த படிப்பு? மனிதனுக்கு மட்டும்தான் மருத்துவம் பார்ப்பாயா? விலங்குகளுக்கு பார்ப்பதில் உனக்கென்ன பேதம் என்று பார்ப்பனிய வாதத்தின் வேறு வடிவம்தான் அக்கேள்விகள். உன் பிள்ளைக்கு என்ன பெயர் வைக்க வேண்டும் என்று நான் முடிவு செய்ய முடியுமா? முடியாதல்லவா? அப்படித்தான் அவரவர் என்ன படிக்க வேண்டும் என்பதை அவரவர்தான் முடிவு செய்ய வேண்டும். உடனே தகுதி என்பீர்களே. உங்களைப் போல் இருவர் மட்டுமே ஓடி இவரும் வென்றார் அவரும் வென்றார் என்பதல்ல எங்கள் பிள்ளைகளின் வெற்றி. 1,00,000 பேரோடு ஓடி லட்சங்கள் இல்லாத போதும் லட்சியத்திற்காக வென்ற பிள்ளைகள் அவர்கள். நீங்கள் அவர்கள் பக்கம் நிற்கக்கூட வேண்டாம். ஆனால் அவர்களை கொச்சைப்படுத்தாதீர்கள். இவர்கள் இப்படி என்றால் மற்றொரு கூட்டமோ நம் ஆசை கனவுகளை அள்ளி ஆற்றில் வீசி ஆடி பாடி காற்றில் மிதக்கும் கூட்டம் அது. எக்கரைக்கும் எத்திசைக்கும் என் கொடியே பிறக்கும், ஆட்டு மந்தை போல் மக்கள் நான் காட்டும் திசையிலேயே நடக்க, ஆட்டுக்கொம்பை தலையில் தரித்து கொண்டு நான் தான் அரசன் என்று பாட்டு பாடியே காட்டு வழியிலே கால்நடை பயணம் போகும் ஒருவன் கேட்கிறான், உன் அப்பன் பேர் என்ன? உன் அடையாளம் என்ன? தோற்ற விரக்தியில் என்ன வேணுமாலும் கேட்பியா என்று கேட்டான். நம் கருத்தை விட நம் அடையாளம் தேவைப்படும் ஒருவனுக்கு பதில் சொல்ல வேண்டுமா என்னும் போதே கூட்டத்தில் இருந்து முண்டி அடித்து ஒருவர் வந்து தன்னை அடையாளப்படுத்தி கொண்டு, தன்னுடைய பிள்ளை உங்களுடைய தடைகளை தாண்டி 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 வெற்றி கோட்டை தொட்டுவிட்டாள். அதனால் நான் தோற்ற விரக்தியில் கேட்கவில்லை. கற்றலும் கற்பித்தலும் தானே பள்ளிக்கு அழகு. ஆனால் இன்று பயிற்சி முயற்சி தேர்ச்சி என்று ஆகிவிட்டதே. அதுவும் பயிற்சி, கட்டண பயிற்சி, அதிகட்டண பயிற்சி, முயற்சி, அடுத்த முயற்சி, அதற்கடுத்த முயற்சி, பின்புதான் தேர்ச்சி என்பது நியாயம்தானா? நம்முடைய சமூகத்தில் பெருவாரியாக உள்ள ஏழை எளிய வீட்டு பிள்ளைகளுக்கு இது எப்படி சாத்தியமாகும்? என் பிள்ளையின் வெற்றி எடுத்துக்காட்டு இல்லை, விதிவிலக்கு. என் பிள்ளையின் வெற்றி எடுத்துக்காட்டு இல்லை, விதிவிலக்கு என்றாரே அவர். கடவுள் நம்பிக்கை உடையவர்களுக்கு வேண்டுமானால் அவர் ராமசாமி. என்னை போன்ற கடவுள் மறுப்பாளர்களுக்கு அவர்தான் தந்தை சாமி. மற்றொரு கூட்டமும் உண்டு. சாவு வீட்டு அழுகுரல் தான் நல்ல சகுனம் என்று எண்ணிக்கொண்டு எழுச்சியாய் கூட்டம் கூட்டி பாட்டும் படையலும் போட்டு விழாக்கோலம் காணும் கூட்டம் அது.
தன்னையும் மறந்து தன் நிலையும் மறந்து மரண ஓலத்திலும் மௌன ராகம் பாடும் கெட்டிக்கார கூட்டம் அது. டெல்லி மோடி மஸ்தான்களுக்கு குட்டிக்கரணம் போடும் அடிமை கூட்டமும் அது. அக்கூட்டத்திடம் கேள்வியும் இல்லை, பதிலும் இல்லை. அக்கூட்டத்தை கேட்போரும் இல்லை, அக்கூட்டம் சொல்லி கேட்க போவோரும் இல்லை. எனவே இளைஞர் படையே, எழுந்து நிற்போம். இனி ஓர் அவலம் இம்மண்ணில் நிகழா வண்ணம் நம்மை காத்து நிற்போம். எழுச்சியோ வீழ்ச்சியோ வெறும் எண்களில் இல்லை. எமன் அழைத்தாலும் என் இலக்குக்கு இல்லை என்றுமே இறப்பு. நம் அறப்போர் வெல்லட்டும். நன்றி, வணக்கம்.